ஆடு ஓட்டு போற அங்க துணி காயுது கண்ணுக்கு தெரியல ஆடுகறி இங்க வாடி இப்ப நீங்க வரல போனதால பொழுதுருவேன் பயமே இல்லை வாங்க அறிவு இருக்கா உனக்கு கஷ்டப்பட்டு துணி துவைச்சிருக்க ஆடு ஓட்டு வந்து அழுக்கு பண்ணிட்டியா புழுக்கெல்லாம் போட்டிருக்க நீ ஆடுகிற அறிவு இருக்கா சும்மா பளபளன்னு துவைச்சு போட்டாரு என் ஆடு மிதிச்சு அழுக்கா போயிடுச்சு நானே உன் துணிய மிதிச்சு என் ஆட்டுக்கால அழுக்கா போயிடுச்சேன்னு வருத்தத்துல இருக்கேன் பெருசா பேச வந்துட்டாரு பேச்சு என்னடி வாய் நீளுத என்ன டீயா கடுகுக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு டீ போட்டா பேச ஓய் என்கிட்ட ஆட்னே என்னங்கடா இடுப்புல இருந்து கத்தி எடுத்து ஆட்டா அது ஒண்ணு இல்ல ராசையா நம்ம கைய நம்பி இருக்கிற மாதிரி அவ கத்திய நம்பி இருக்கா கட்டிய வாங்கினேன் இது பாருபுல மரியாதையா மரியாதையா அழுக்கான துணி எல்லாம் துவைச்சு வச்சுட்டு போறியா ஓய் இதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க எங்க ஊர் பொண்ணுகளுக்கெல்லாம் புருஷன் துணியை துவைச்சுதான் பழக்கம் தள்ளே முடியாது தள்ளே துவைச்சு வச்சுட்டு போ ராசையா ஒரு பொட்டச்சி தள்ளி கீழே விட்டிய சேமோ சேமு தள்ளு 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 ஏய் ஆடு மேய்க்க வந்தவங்களுக்கு இவ்வளவு திமிரு இருந்தா நம்மள மாதிரி மாடு மேய்க்க வந்தவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் இவ எங்க கிரை போட்டுறான்னு பாத்துட வாங்குறா ஒரு நாள் நான் ஊர்ல இல்ல அந்த ஆட்டுக்காரி உன்னை கேவலப்படுத்தாள அவளை நான் வச்சுக்கிறேன் என்னப்பா அந்த ஆட்டுல உப்பு கறிக்குதே அது கடாரா ஆள பாரு என்ன விட்டு போவாதீங்க ஆடு திருடத்தானே வந்த பால் திருட வந்த பால் குடிக்க வந்த பாலா ஏயா உனக்கு பால் வேணா நேரா என்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம்ல எதுக்கு திருட்டு பால் குடிக்கிற அதன ருசிக்கும் நீ மட்டும் நான் துவைச்ச துணி மேல எல்லாம் ஆடு ஓடிட்டு போனல அதான் பழிக்க பழி பசங்க எல்லாம் என்ன தனியா விட்டு ஓட்டானுங்க பாரு நானும் ஓடிட்டேன் பழி வாங்குறியா இத பாரு மரியாதையா நீ குடிச்ச பால்லாம் திரும்ப ஊர்ற வரைக்கும் என் ஆட்டுக்கெல்லாம் நீதான் தீவனம் கொடுக்கணும் ராத்திரி பூரா அங்க இருந்து நீதான் காவ காக்கணும் அங்கயா ஐயோ எனக்கு இருட்டுனா பயம் பேய் பிசாசு எல்லாம் இருக்கும் அப்புறம் எனக்கு ரொம்ப பயமா இருக்கும் பயமா பொம்பளை எனக்கே பயம் இல்ல ஆம்பளை உனக்கு என்ன போ நீ பிசாசு போ ஆட்டு பாலும் வேர்க்கழித்து நீ இப்படி தள்ளுறா எனக்கு ஏற்கனவே பயமா இருக்குல்ல நான் எப்படி இங்க தனியா நான் இங்க சரி சரி வெளியூர்ல இருந்து வந்துடுறாளுங்க உள்ள இருக்காருன்னு இப்படி ஏமாத்துறாளு வச்சிருக்கணும் இருக்கு யாருதாங்க ஊழையிடுறது நான் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் தெரியுமில கிட்ட வந்தா கொண்டு விடுவேன் பின்னு விடுவேன் ஐயோ நம்மள கம்பாட்ட விட்டால ஏய் யாருங்க ஆட்டுக்காரி பாதி என்னமா சத்தம் கேக்குது முனியா முனியாண்டி துணை இருக்கா யாருக்கு நான் பயப்படணும் நடையாண்டி துணை இருக்கா யாருக்கு நான் பயப்படணும் ஆட்டுக்காரி சீக்கிரமா ஆண்டி ஐயோ தக்காளி தண்ணிக்குள்ள போச்சு ஐயோ தக்காளி குடத்துக்குள்ள போச்சு தக்காளி ஆட்டுக்காரி குடத்துக்குள்ள போச்சு நம்ம ஜோதி தாண்டா குடுத்துடா
வாங்க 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 வாங்க. ஜோதி, ஆட்டுக்கார ஜோதி, உன் குளத்துக்குள்ள இருக்கிற என் பழத்தை கூட நாங்க விளையாட போறோம். ஆமா, பழத்தை வச்சு அப்படின்னு ஒரு விளையாட்டு. அது திருவிளையாடல், பேசாம பழத்தை குடுப்பியா? விளையாட்டுல என்னையும் சேர்த்தா தான் கொடுப்பேன். ஆ, இது பெரிய பசங்க விளையாட்டு, உன்னெல்லாம் சேர்த்துக்க முடியாது. அப்படின்னா நான் கொடுக்க மாட்டேன். ரசமே ரசையா, இந்த பழத்தை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஒதுங்க. ஐயோ, அம்மா. சீ சீ, இந்த பழம் புளிக்கும். இந்த பழத்தை நீயே ஆட்டு குழம்புல போட்டு சாப்பிடு. ராசையா ராசையா, விளையாட்டுக்கு நானும் வர ராசையா. அந்த பசங்கிட்ட சொல்லு ராசையா, கெஞ்சி கேக்குறோம்ல. வாடா, இது தக்காளி பந்தயம். இப்போ இந்த பழத்தை உன் கையில எடுக்காம எனக்கு ஊட்டி விட முடியுமா? பா, இது என்ன பெரிய விஷயம்? இப்ப பாரு. கொண்ட ஊசியால குத்துறதெல்லாம் இங்க வச்சுக்காத. கையில ஊசி வச்சிருக்கல. ஆமா. சரி சரி, நான் தோத்து போயிட்டேன். எங்க நீ உன் கையில தொடாம எனக்கு ஊட்டி விடு பாக்கலாம். நான் அப்பவே சொன்னல, இது பெரிய பசங்க விளையாட்டுன்னு. கை நீட்டு. ராசையா, எதுக்கு ஒரு வாட்டி குலதெய்வத்தை வேண்டிக்கோ. ஐயோ, மறந்து போச்சு. கை நீட்டு. வா ராசையா.